வெல்கம் பேக் மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ப்ரீடிங் மிக்சிங் ரேசிங் மிக்சிங் பற்றி பார்க்கலாம். கடையிலேயே பார்த்தீங்கன்னா ரேசிங் மிக்சிங் ப்ரீடிங் மிக்சிங்க்கு ரெண்டுமே வருது. அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்குது குவாலிட்டியாக. அதில் என்ன ஒருனா இன்னும் நல்லா ப்யூராக கொடுக்கலாம்னா பேட்ஸுக்கு இது மாதிரி ஃபில்டர் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஃபில்டர் பண்ணி தூசி இதெல்லாம் இல்லாமல் நம்ம கொடுத்தோன்னா இன்னும் கேங்கரு அதெல்லாம் ஃபார்ம் ஆகாமல் பேட்ஸுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் என்னோடய பவுலில் 25 பேட்ஸுக்கு இந்த ஒரு பவுல் கரெக்டாக இருக்கும். இதில் நான் ரெகுலராக கொடுத்துட்ருக்கதால ஒரு லாஃப்ட்டுக்கு இப்போ மேல் லாஃப்ட்டுக்கு 25 இருக்குது, ஃபீமேல் லாஃப்ட்டுக்கு 25 இருக்குது. அதில் ஒரு ஒரு லாஃப்ட்டுக்கு எனக்கு ஒரு பவுல் நான் எப்பவுமே கணக்கு வச்சு கொடுப்பேன். இது மாதிரி நம்ம கொடுக்கறதால ரேசிங்க்கு பேட்ச் எவ்வளோ அளவு சாப்பிடுது, இப்போ கம்மியாக சாப்பிட்டதுன்னா எதனா பிரச்சனை இருக்கா, இல்லை பேட்ச்க்கு அளவு கம்மியாக இருக்குது, இல்லை அதிகமாக சாப்பிட்டா கொஞ்சம் மசில் டெவலப் ஆகுது. இது இதை வச்சு பேட்ச் ஃபார்மாக இருக்கா, இல்லை ஃபார்ம் இல்லாமல் இருக்கா, இல்லை ஏன்னா டிசீஸ் இருக்கான்ட்டு அது ஃபீட் இன்டேக் எடுத்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதில் போட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ரெகுலராக இதில் க்ளீன் பண்ணி நான் கொடுக்கறதால பேட்ச் எனக்கு நல்லா இருக்குது. எந்த ஒரு சிக்கும் எதுவுமே ஆகாம இருக்குது. அதுக்கு முன்னாடி இதே மிக்சிங் நான் கொடுத்துருக்கேன். சின்ன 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 கண்ணுக்கு தெரியாத தூசிலாம் இருக்கிறதால அது கொஞ்சம் கேங்கரு பேட்ச்சுக்கு கொஞ்சம் கேங்கர்லாம் வந்திருக்கு. இப்போ இது பண்ணிவிட்டு கொடுக்கறதால எனக்கு கொஞ்சம் பேட்ச்சுக்கு நல்லா இருக்குது. கேங்கரு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. கேங்கரு ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் மெயினாக இல்லை. அது சின்ன சின்ன தூசி உள்ளே போய் உட்காந்துச்சு, அது ஃபங்கல் மாதிரி ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் கேங்கரு நிறைய பேட்ஸுக்கு வருது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இது என்னோடய ரேசிங் மிக்சரு. இது ஈவினிங் ஃபீட் மட்டும் இது கொடுப்பேன். மார்னிங் வெறும் இப்போதைக்கு ராகி மட்டும் கொடுக்குறேன். ராகி மட்டும் இப்போதைக்கு நான் மார்னிங் இது பண்ணியிருக்கேன். ராகி கெவுரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மட்டும் மார்னிங்கில் கொடுக்குறேன். இது ஈவினிங் மிக்சர். கொஞ்சம் அளவாக தான் கொடுப்பேன் எப்பயுமே. மார்னிங்க்கு ஒரு பவுலு, ஈவினிங்க்கு ஒரு பவுலு. ஒரு பவுல் மீன்ஸ் அந்த பவுலில் 25 புறாங்க தேவையான அளவுக்கு சாப்பிடும். அப்போனா ஒரு கிராம், ஒரு புறாக்கு 1 கிராம். அப்போது 25 புறாக்கு 25 கிராமு. அது அந்த பவுலில் பார்த்திங்கன்னா 25 கிராம் பிடிக்கும் கரெக்டாக. இந்த மாதிரி தூசி எதுவுமே கையில் ஓட்டல பார்த்திங்களா. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது எந்த ஒரு இதுவும் கையில் ஒட்டாமல் இருந்தால் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குது. பேட்ஸுக்கு நல்லா இதுவாகுது. அது மாதிரி இப்போ என் பேட்ச் கொஞ்சம் இதுவாக இருக்கிறதால மோல்டிங்கில் இருக்கிறதால நான் லிம்சீடு கொஞ்சம் இப்போ நான் லிம்சீடு, சஃபோலோ, அப்புறம் அந்த கொஞ்சம் பேட்ச்க்கு ஃபெதர் இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். லிம்சீடு பெஸ்ட்டு மோல்டிங் பெஸ்ட்டு இதான் லிம்சீடு. லிம்சீடு மோல்டிங்க்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு இது. இதே மாதிரி ராகியும் ராகியிலும் கணக்கு தெரியாத சின்ன சின்ன அழுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. எது கொடுத்தாலும் பேட்ச்சுக்கு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு பவுல் 25 பேட்ச்சு. ஒரு லாஃப்ட்டுக்கு மேலுக்கு ஒரு 25 பேட்ச்சுக்கு ஒரு பவுல் மார்னிங் டயட்டு. அதை போட்டுட்டு அதை லைட்டாக நம்ம ப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அதில் இருக்க தூசிலாம் கீழே விழுந்ததுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன தூசி இருக்கும், அதெல்லாம் கீழே விழுந்ததுக்கப்புறம் பேட்ச்சுக்கு நம்ம ஃபீட் பண்ணோன்னா பேட்ச்சு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா இதுவாக இருந்தது. இப்போ பரவாயில்லாமல் இருக்குது எனக்கு. அப்புறம் பேட்ச்சை கொஞ்சம் நல்லா ஃப்ளை பண்ண வச்சுட்டு மார்னிங்கில் கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக கொஞ்சம் நல்லா ஃப்ளை பண்ண வச்சதுக்கப்புறம் நல்லா பறந்தாங்க. கொஞ்சம் நல்லா ட்ராவல் பண்ணி கொஞ்சம் நல்லா ரேஞ்சிங் மாதிரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஃபீடிங் கொடுத்தோம். மார்னிங் ஃபீடிங் அதுக்கப்புறம் கொடுத்துட்டு இன்றைக்கி என்ன மெடிசன் நம்ம வைக்க போகிறோம் அதை பார்க்கலாம். உங்களுக்கு மெடிசன்னா பார்த்திங்கன்னா மெடிசன் இல்லை, இது சப்ளிமெண்ட். மோஸ்ட்லி ஸ்போர்ட்ஸ் பேடு, இப்போ நம்ம வளர்க்குறது ஸ்போர்ட்ஸ் பேடு தான். அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறத நல்ல சப்ளிமெண்ட் நிறைய கொடுக்கணும். மசில்ஸ் டெவலப் ஆகிறதுக்கு சப்ளிமெண்ட் கொடுக்கணும். எக்ஸஸாக கொஞ்சம் தீனி இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போது மேல் லாஃப்ட்டுன்றதுக்கு ஒன்று சண்டை போட்டிருக்கோம். அது என்ன ஆகும்னா சில புறா சாப்பிடாமல் இருக்கும். கொஞ்சம் எக்ஸஸாக போட்டிங்கன்னா எல்லா புறா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த அடிப்பட்ட புறாங்க இறங்கி சாப்பிட ஆரம்பிக்கும். இன்றைக்கி நம்ம என்ன சப்ளிமெண்ட் கொடுக்குறோம்னா எஃப்சிமே. இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு லிவர் ஃபீடு பார்த்திங்கன்னா நல்லா கன்சியூம் பண்ணுறதுக்கு, ஃபீடை நல்லா சாப்பிட்டு அது லிவர் நல்லா ஸ்ட்ராங்காக டைஜஷன் பண்ணுறதுக்கு இந்த லிவர் டானிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெயின் நம்ம ஸ்போர்ட்ஸ் பேட் இப்போ நம்ம ரேசிங்க்கு வரதால நல்ல சப்ளிமெண்ட்ஸ் தான் நிறைய கொடுக்கணும். இது பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு ஆஃப் மூடி யூஸ் பண்ணுறேன். 5 லிட்டர்ஸ் 5 லிட்டர் வாட்டருக்கு ஒரு ஆஃப் மூடி இந்த கேனில் யூஸ் பண்ணிவிட்டு மிக்சிங் பண்ணி நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம் பேட்ச்சுக்கு. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நார்மல் வாட்டர் ப்ளெயின் வாட்டரில் மிக்ஸ் பண்ணுறேன். இன்கேஸ் மழை பெய்யுது அப்படின்னா நம்ம சுடு தண்ணியில் மிக்சிங் பண்ணி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ரேசிங்க்கு வச்சுருக்கவங்க ஆன்டிபயோட்டிக் நிறைய யூஸ் பண்ண மாட்டாங்க. நிறைய பார்த்திங்கன்னா சப்ளிமெண்ட்ஸ், அமினோவிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டிவிட்டமின், இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ்லாம் வந்து மசில் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க.